உப்பள பறவைகளுக்கும் சராசரியா இருக்கக்கூடிய சமதளத்துல ஃபாரஸ்ட்ல இருக்கிற பறவைகளுக்கு என்ன வித்தியாசம்? உப்பள பறவைகள் வந்து அந்த உப்பளத்தில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பறவைகள் இருக்கு. அது வந்து ஃபாரஸ்ட் பேர்டுக்கும் அதுக்கு வித்தியாசம், வாட்டர் பேர்ட்ஸ்க்கும் ஃபாரஸ்ட் பேர்ட்ஸ்க்கும் வித்தியாசம். ஏன்னா அது நீர்நிலைகளை மட்டுமே நம்பி வாழக்கூடியது. நீர்நிலை பறவைகளும் ஒண்ணுதானே, வேறையா? நீர்நிலை பறவைகள் தான். உப்பளத்தில் வாழக்கூடியது நீர்நிலை பறவைகள் தான். அப்போ நீர்நிலையில் வாழக்கூடியதுலையும் அந்த உப்பளத்தில் நம்மளுக்கு ஸ்பெசிஃபிக்காக எப்படி வருதுன்னா, உப்பளத்துக்கு நீட்டு மட்டும் கிடையாது, அந்த கால் வந்து அதுக்கெல்லாம் கட்டையாக இருக்கும். இப்போ சின்ன காலில் இருந்தால் தண்ணி ஆழம் குறைவான இடத்துல மட்டும் தான் அது வந்து உணவு இறை தேடிக்கிடும். அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நான் குளங்களில் வந்து அந்த பறவைகள் வந்து உட்காந்து சாப்பிட்டுக்காது. இப்போ மற்ற இடங்கள்லாம் நிறைய காயல் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து நல்லா விரிஞ்சு இருக்கும். அப்போ ஆழம் குறைவாக இருக்கும். அந்த சைடில் ஓரங்கள்லாம் இருந்து பறவைகள் சாப்பிட்றது உண்டு. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் அங்கே வந்து அங்கேயும் காயல் இருக்குது, மேஜர் காயல் இருக்குது, மணக்குடி காயல். அது வந்து ரெண்டு சைட்லேயும் உப்பளங்கள் இருக்குது. அப்போ இந்த சைடை பழைய காலத்தில் ராஜா காலத்தில் என்ன செஞ்சுட்டாங்க, கட்டி வச்சுட்டாங்க. அப்போ நம்மளுக்கு பார்டர் இல்லை. அந்த பார்டர் வந்து ஷாலோ ரீஜனாக இருந்தால் தான் கால் ஊனி அதால் இறை தேடிக்க முடியும். அது எல்லாம் இப்படி டெப்த்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இங்கே வரக்கூடிய பறவைகள், ஏன்னா வலசை வரும் பறவைகள் பார்த்தீங்கன்னாக்கி த்ரூ அவுட் அங்கே சைபீரியாவிலேருந்து கிளம்பி அப்படியே ஸ்ரீலங்கா போய்கிட்டு அப்படியே ஆஸ்திரேலியா போய் இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சு போகணும் வைங்களா. அப்படி வரும்போது இங்கே வந்து இந்தியாவோட லாஸ்ட் பாயிண்ட் வந்து கன்னியாகுமரி. அப்போ கன்னியாகுமரிக்கு வரும்போது அதால் என்ன செய்ய முடியல, அங்கே வந்து அது வந்து ஸ்டேஜிங் சைட்டுன்னு சொல்லுவோம், ஆர் ஸ்டாப் ஓவர் சைட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஸ்டாப் ஓவர் சைட்டில் வந்து லாஸ்ட் டிப்பில் இருக்குதுல்ல, கண்டிப்பாக அங்கே வந்து இறங்கணும். ஸ்டே பண்ணி சிலது வந்து ஸ்டே பண்ணி கொஞ்ச நாள் மட்டும் இருந்து இறை எடுத்துட்டு போவோம். குஞ்சு பொறிக்காது. இங்கே வந்து மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வந்து இங்கே குஞ்சு பொறிக்க வச்சது. அது ப்ரீடிங் வந்து ஃபுல்லாக சைபீரியா தான். ஃபீடிங்னா வின்டர் இது மாதிரி ஓவர் வின்டர் ஆகும்ல, அங்கே வந்து ஃபுல்லாக பனி ஆகிரும். பனி ஆகும்போது அதுக்கு அந்த இறை கிடைக்காது. அந்த ஓவர் வின்டராக இருக்கும்போது அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக, அதை கழிப்பதற்காக தான் மைக்ரேட் ஆகி பொதுவாக பறவைகள் வருது. அப்படி வரும்போது அந்த சைபீரியாவிலேருந்து கிளம்பி வரும்போது முதல்ல அது என்ன செய்யணும்னாக்கி நல்லா சாப்பிட்டு அந்த ஃபுட்டை வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. அது அங்கேருந்து கிளம்புறதுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னால் அது இறையே எடுக்காது. அதுக்கு இன்டெஸ்டைனை வந்து காலி பண்ணிடும். எந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டியுமே, இந்த மெட்டபாலிக்னா இந்த இறை தேடி டைஜஸ்டிவ் ப்ராசஸ் நடக்காது. அது சாப்பிட்டு வச்சது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அப்புறம் பறக்க ஆரம்பிக்கும். 11,000 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக பறக்கிற பறவைகளும் இருக்குது. இப்படி பறந்து வரும்போது ஒரு பறவை